Hi guys, welcome to Irukka channel. இன்னைக்கான வீடியோல வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா பாத்தீங்கன்னா ட்ரீம்ஸ் பத்தின சில இன்ட்ரஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சோ லாஸ்டா வந்து men's versus women's dream secret. சோ மென்ஸ்க்கு வந்து எந்த மாதிரியான ட்ரீம்ஸ்லாம் வரும், சோ அது வந்து எவ்வளவு நேரம் வரும், இந்த மாதிரி சில சீக்ரெட்ஸ்லாம் இருக்கு. சோ அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ போறோம். அதாவது men's women's ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கு எந்த மாதிரியான டிஃபரண்ட் டைப்ஸான ட்ரீம்ஸ் வருது அப்படிங்கறத பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் காமனா இருக்கக்கூடிய பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ல வந்து காமனா இருக்கக்கூடிய சில ட்ரீம்ஸ் எல்லாம் நான் சொல்லிடுறேன். ரெண்டு பேருக்கு வந்து இது பொதுவாக தான் இருக்கும் அப்படின்ற சில விஷயத்தெல்லாம் நான் சொல்லிடுறேன். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ட்ரீமோட டைமிங். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாயாக இருந்தாலும் சரி கேர்ளாக இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து 2 மணி நேரம் வந்து ட்ரீமிங் வரும். ஸோ லைஃப் டைமில் வந்து எவ்வளோ நேரம் வந்து ட்ரீம்ஸ்காண்டியே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ் கிட்ட வந்து ட்ரீம்காண்டியே வந்து அவங்க லைஃப் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டாவது என்ன காமனான ஃபேக்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ட்ரீம்ஸ். ஸோ இது வந்து இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ட்ரீம்ஸில் வந்து நம்மளை யாரோ வந்து கொல்ற மாதிரியும் இல்லை இதில் எப்படி தள்ளி விடுற மாதிரி, ஸோ இந்த மாதிரி தான் வந்து மேக்ஸிமம் ட்ரீம்ஸ் வரும். ஸோ யாரோ நம்ம அடுத்து அடி வாங்குற மாதிரி இந்த மாதிரியான ட்ரீம்ஸ் தான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கனவுலேயும் வரும். ஸோ அதை தான் வந்து நெகட்டிவ் ட்ரீம்ஸ்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவ் ட்ரீம்ஸ் வந்து யாருக்குமே வராது, நெகட்டிவ் ட்ரீம்ஸ் தான் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளும் அதே தான். நீங்கள் வந்து ட்ரீம்ஸில் வந்து என்ன தான் வந்து நீங்கள் உங்கள் ட்ரீமுக்கு ஹீரோவாக இருந்தாலுமே சரி, ஸோ அந்த ட்ரீமில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கடைசியில் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் போய் ஒரு ஆபத்தானதில் வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் வந்து எல்லாரோட ட்ரீம்ஸ்லேயே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தேர்டாக என்ன ஃபேக்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா we never should see our face in the dream. ஸோ நம்மளோட ஃபேஸை வந்து நம்மளோட ட்ரீம்ஸில் நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்க மாதிரி தெரியும். ஸோ உங்களை சுற்றி வந்து உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருமே எங்கேயோ போகிற மாதிரி எல்லாமே வந்து நேச்சுரலாக வந்து ரியலாக நடக்கிற மாதிரி தெரியும். பட் உங்கள் ட்ரீமில் வந்து உங்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ நாலாவது என்ன ஃபேக்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நோன் ஃபேஸ் ஷுட் பி யுவர் ட்ரீம். ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு முகம் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரீம்ஸில் வரும். புதுசாக வந்து எந்த ஒரு கேரக்டருமே வந்து உங்கள் ட்ரீமில் வந்து தோன்றாது. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன தான் வந்து ட்ரீமில் வந்து இது யாருனே தெரில, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சு, நேற்று ட்ரீம் வந்ததே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஸோ யாரும் புதுசாக ஒரு ஆளை வந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு, ட்ரீம் கேர்ள் அப்பெல்லாம் வந்து நிறைய இதில் சொல்லுவாங்க. பட் அப்பெல்லாம் எது ஒரு விஷயம் கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் வந்து உங்கள் ட்ரீமில் வந்து வரும். மற்றபடி வந்து புதுசாக வந்து நீங்களாம் இமேஜின் பண்ணி ஒரு கேரக்டரை வந்து உங்கள் ட்ரீமில் கொண்டு வரவே முடியாது. ஸோ இப்போ வந்து மென்ஸ் வர்சஸ் உமன்ஸ் ட்ரீம் சீக்ரெட். ஸோ மென்ஸ் வந்து எப்படி வந்து ட்ரீம்ஸ் வருது மென்ஸ்க்கு, ஸோ உமன்ஸ்க்கு வந்து எப்படி ட்ரீம் வருது அப்படின்றத பற்றி ஒரு 5 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டாக என்ன விஷயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மென்ஸோட ட்ரீம் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உமனோட ட்ரீம் நேச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ்விங் அண்ட் எக்ஸ்பிரஷன். ஸோ ஆக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளை வந்து யாரோ துரத்துற மாதிரி, ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்க கூட சண்டை போடுற மாதிரி, நம்ம கையில் வந்து கிரிட்டிக்கலான வெப்பனை வச்சு ஒருத்தவங்களை தாக்குற மாதிரி, ஸோ இந்த மாதிரியான ட்ரீம்ஸ் மட்டும் இந்த மாதிரி ட்ரீம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக பாய்ஸ்க்கு வரும். ஸோ கேர்ள்ஸ்க்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு கைண்ட்லியாக ஒருத்தவங்க கூட பேசுகிற மாதிரி, ஸோ நம்ம வந்து அழுகிற மாதிரி, நம்ம வந்து தனியாக இருக்க மாதிரி, ஸோ இந்த மாதிரியான ட்ரீம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு மேக்ஸிமம் வரும். ரெண்டாவது என்ன ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக வந்து பாய்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு ட்ரீம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று வந்து நம்மளோட திறமையை வந்து ஒருத்தவங்கள்ட்ட காட்டுற மாதிரி. ஸோ இப்போ வந்து ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து எய்மாக இருக்காங்கன்னா ஸோ அதை வந்து சக்ஸஸ் பண்ணுற மாதிரியான ட்ரீம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக பாய்ஸ்க்கு வரும். ஸோ ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு வந்து ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ட்ரீம்ஸுமே வராது. அவங்களுக்கு வந்து நேச்சராக வந்து எப்படின்னா ஸோ அவங்களோட பியூட்டியை மேக்ஸிமம் வந்து மெஜாரிட்டி பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரீம்ஸ் எல்லாமே வரும். ஸோ ஒரு இதுக்கு ஷாப்பிங் போகிற மாதிரி, ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு பிடிச்சதை வாங்குற மாதிரி, ஸோ அவங்கள வந்து அவங்களே அழகுபடுத்திக்கிற மாதிரி, ஸோ 4 பேர் வந்து அவங்கள வந்து பெட்டராக மோட்டிவேட் பண்ணுற, ஸோ அவங்கள வந்து பெட்டராக வந்து நீங்கள் அழகாக இருக்கீங்க அந்த அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ட்ரீம்ஸ் காமனாக வந்து கேர்ள்ஸுக்கு வரும். என்ன பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ரீம்ஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் கேர்ள்ஸ் ட்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கராக இருக்கும். பட் டைம் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தான். இந்த ஷார்ட்டர் லாங்கர் அப்படின்றத எப்படி பிரிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ட்ரீம் வந்து நம்ம அப்போ மைண்ட்குள்ளே வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ட்ரீம் வந்து டக்குன்னு ஸ்டாப் ஆயிரும். ஸோ அடுத்த ட்ரீம்குள்ளே வந்து போயிடுவோம். ஸோ இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி தெரியும், டக்குன்னு அந்த ட்ரீம் ஸ்டாப் ஆயிரும். ஸோ டக்குன்னு வந்து வேற யாரு கூட நம்ம இருக்க மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரே நேரத்தில் வந்து பல ட்ரீம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 10-15 ட்ரீம்ஸ் கூட வரும். ஸோ இந்த ஒரு அஃபெக்டட் வந்து யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு தான் இருக்கும். பட் கேர்ள்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி இருக்காது. ஒரு ட்ரீம் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஸோ கண்டினியூஸாக வந்து அந்த ட்ரீம் வந்து எண்ட் ஆகிற வரைக்கும் அவங்க டிராவல் பண்ணுவாங்க. பாய்ஸ்க்கு அப்படி கிடையாது. ஒரே நேரத்தில் வந்து மல்டிபிள் ட்ரீம்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ மேக்ஸிமம் பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து மல்டிபிள் ட்ரீம்ஸ் வரும் பாய்ஸ்க்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. லாஸ்டா என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா பாய்ஸோட ட்ரீம்ஸ்ல வந்து மோர் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ மோர் கேரக்டர் மீன்ஸ் ஒரு இப்போ எனக்கு ட்ரீம்ஸ் வருது அப்படின்னா ஸோ என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரீம்ல வந்து தெரியற மாதிரி இருக்கும். பட் கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர், இந்த மாதிரி ஒரு ட்ரீம் வந்து நேச்சர் இருக்காது. ஸோ அவங்க மட்டும் தான் அந்த ட்ரீம்ல இருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப யார் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் அந்த ட்ரீம்ல தெரிவாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருந்தாலுமே வந்து லிமிட்டடான பர்சன் மட்டும்
மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரீம்குள்ளே இருப்பாங்களே தவிர ஸோ அவங்க ட்ரீமில் லோன்லியாக தான் இருப்பாங்க. பட் பாய்ஸோட ட்ரீம்ஸ் வந்து அப்படி இருக்காது. என்ன யாரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரௌடோட இருக்க மாதிரியான ஃபீலிங்ஸ் தான் பார்த்தீங்கன்னா பாய்ஸோட ட்ரீம் நேச்சரில் இருக்கும். ஸோ ட்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 டைப்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ நம்ம ஒவ்வொருத்தவங்களோட பாடி நேச்சருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸ் வரும். ஸோ இதில் மேஜராக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நார்மல் ட்ரீம்ஸ் வரும், ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக யாருக்கும் வராது. பட் என்னென்ன அந்த டைப்ஸ் ஆஃப் ட்ரீமிங் அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் ட்ரீமிங் சொல்றாங்க, பொய்யான ஒரு கனவுக்குள்ளே வந்து இருப்பாங்க. டே ட்ரீமர்னு சொல்றாங்க, எப்பயுமே வந்து அவங்க வந்து பகல்லையும் சரி கனவு வந்து காணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நைட்மேர் ட்ரீமிங் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. நைட்மேர் ட்ரீமிங் அப்படின்ற பார்த்தீங்கன்னா கெட்ட கனவாக தான் வரும், அவங்களுக்கு எப்பயுமே வந்து பாசிட்டிவ் கனவு வந்து லைஃப் டைமில் வந்ததே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ட்ரீம்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு நிறைய டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஒவ்வொரு டைப்ஸையும் வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவேன். ஸோ நாளைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹவு டு கண்ட்ரோல் அவர் ட்ரீம்ஸ், ஸோ லூசிட் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ட்ரீமை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத ஷார்ட்டாக லூசிட் ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பற்றி நாளைக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவை பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் ஸ்மால் பிரேக் வித் யூ.